வெல்கம் டு உணவு நலம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால இன்னும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க. வெளிநாடுகளில் இதனால் தான் இந்த துளசி டீக்கு வரவேற்பு. கேஃபீன் இல்லாத டீயை மட்டுமே எடுத்துக்க சொல்லி மருத்துவத்துல பரிந்துரை செய்யப்பட்டு வருது. காரணம், நம்ம கேஃபீனை அதிகமா எடுத்துக்கும் போது தூக்கமின்மை, ஆண்மை குறைவு ஏற்படுறதோட நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைஞ்சிடும். ஸோ இயற்கையான துளசி டீயை குடிக்கும் போது நமக்கு இந்த பிரச்சனையே வராது. இதுல இருக்க அமிலங்கள் ஃபேட்டை குறைக்க உதவியா இருக்கும். ஜிம் மற்றும் யோகா பண்ணிட்டு வந்தா வெயிட்டை குறைக்க முடியும். பெண்களுக்கு ஏற்படுற பிரெக்னன்சி சிக்னஸ்க்கு துளசி டீ சிறந்த எனர்ஜி ட்ரிங்கா இருக்கு. கர்ப்பிணி பெண்கள் தங்களோட 6வது மாசத்துல இருந்தே ட்ரபிள் ஆவாங்க. காலையில எழுந்துக்கும் போது இருக்க சோர்வு, மூச்சு விடுறதுல ஏற்படுற சிக்கல், இந்த பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ டெய்லி காலையில துளசி டீயை குடிச்சு வந்தா சோர்வும் சுவாச கோளாறும் நீங்கும். அதோட துளசி டீல இருக்க ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி சோர்ஸ் டயரியா, வயிற்று வலி மற்றும் மலச்சிக்கலையும் குணப்படுத்தும். காய்ச்சல் இருக்கும்போது உடல்ல வெப்பம் அதிகரிக்கும். பட் துளசியில இருக்க மென்தால் காம்போனன்ட் உடலுக்கு குளிர்ச்சி தரும். மேலும் இந்த டீ காய்ச்சல் உள்ளவங்களுக்கு அதிகப்படியான வியர்வையை வெளியேற்றி ஃபீவரையும் ரெடியூஸ் பண்ணும். வீக்கம் மற்றும் அஜீரணம், இந்த 2 பிரச்சனைக்கும் துளசி டீ நல்ல மருந்து. இதுல இருக்க டைஜஸ்ட் ஃபேட்ஸ் செரிமானத்தை சீராக்கும். இது ஜீரண சக்தியை கொடுத்து வாயு தொல்லையையும் நீக்கும். வீக்கத்தை ஆற்றக்கூடிய ஆற்றல் துளசி டீல இருக்கு. இது மசில்ஸ்ல ஆன்டி ப்ளோட்டிங்கா செயல்பட்டு வீக்கங்களை குறைக்கும். துளசியில இருக்க ஆன்டி ஸ்பாஸ்மோடிக் எஃபெக்ட்ஸ் சீரான சுவாசத்துக்கு வழிவகுக்கும். இதனால சைனஸ், சளி, இருமல், ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளால அடிக்கடி அஃபெக்ட் ஆகுறவங்க டெய்லி ஒருவேளை துளசி டீயை குடிச்சு வர்றது நல்லது. மேலும் இதுல இருக்க ஃபினோலிக் காம்பவுண்ட்ஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் டைப் 2 சர்க்கரை நோய்க்கு நல்ல மருந்தாவும் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.